இந்த தீபாவளியில் எந்த மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் நமக்கு லங்கில் மெயினாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்? தீபாவளினா உங்களுக்கு தெரியும், புஸ்வானம், சங்கு சக்கரம் இதெல்லாம் இருந்தால், அதுவும் பர்டிகுலர்லி இந்த ஒரு ஸ்னேக்னு ஒன்று இருக்குது, அதில் வர்ற பொல்யூஷன் வேறு எதுலேயுமே வராது, அவ்வளோ பொல்யூஷன். ஆமாம், பாம்பு பட்டாசு. ஸோ இது மாதிரி பட்டாசுலாம் விடும்போது என்னாகும், அந்த புகை வெளியில் வரும். நார்மலி இந்த வீசிங் டெண்டன்சி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து சும்மாவே புகை ஒரு பெருக்கினாவே அவனுக்கு வீசிங் வந்துடும். இது மாதிரி பட்டாசுக்கிட்ட இருந்தான்னா பக்கா ஃபுல் ப்ளோன் வீசர் ஆகிடும். ஸோ வீசிங் இல்லாதவனுக்கே இருமல் வரும், வீசிங் இல்லாதவனுக்கு வரும். ஸோ வீசிங் இருக்கிறவன் பக்கா ஃபுல் ப்ளோன் வீசர் ஆகிடும். ஸோ பட்டாசு முடிஞ்சு மட்டும் நம்ம என்ன கேட்டால் நம்ம வந்து இது மாதிரி இங்கேருந்து மேலே போய் ஏதாவது ராக்கெட் மாதிரி விடுறது தான் பெஸ்ட்டு. மேலே பொல்யூட் ஆகிடும், இவங்ககிட்ட பொல்யூட் ஆகாமல் இருக்கிறது பெட்டர்னு நான் நினைக்கிறேன்.